Okay, ladies and gentlemen, Adya. 1, 2, 3, cheese. Okay, count பண்ணி காமிங்க நீ. Oh, show me. Adya. இல்ல அதே கிடையாது. நீ ஃபர்ஸ்ட் கவுண்டிங் பண்ணுங்க. Counting. This one பண்ணு. First one ல இருந்து ஆரம்பி. பண்ணு. 1, 2, 3, 4. Very good. 4 எங்க இருக்கு? சர்க்கிள் பண்ணுங்க அத. Very good. This. Next one, நீயா முதல்ல சர்க்கிள் பண்ணிட்டு தான் அப்புறம் கவுண்ட் பண்ணுவியா? Okay, done. 1, 2, 3, 4, and 5. No, திரும்பி பண்ணுங்க. கரெக்டா கவுண்ட் பண்ணு. 1, 2. இது என்னாச்சு? இது விட்டுட்டிய? 1 அப்புறம் இது this one. 2, 3, 4, 5. அப்புறம் 6. வெரி குட். 6 எங்க இருக்கு? இங்க 6 எங்க இருக்கு? 6 எங்க? There. Yeah, circle 6. Is 5. 6 circle பண்ணுங்க 6. Adya, come please. ஒழுங்கா பண்ணுங்க. Circle 6. Circle. இல்ல அம்மா பண்ண மாட்டேன். அடுத்தது find the பண்ணணுமா வேண்டாமா? கம் 6 circle பண்ணுங்க. Numbers பண்ணமா. இதுக்கு அடுத்தது நம்பர்ஸ். இது finish பண்ணிடலாம். Please. Adya ஒழுங்கா பண்ணலைன்னா நான் வந்து ஆஃப் பண்ணிடுவேன்.